இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இது ஒரு ஆணோட ஜாதகம். கரெக்டா பிறந்த தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா 9/12/1968 இவர் பிறந்திருக்காரு. பிறந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா 10:52 பிறந்திருக்காரு காலை. கரெக்டா பிறந்த ஊர் வந்து போடி. லக்கணம் வந்து மகர லக்கணம், ராசி வந்து கடக ராசி, நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம். இவர் சனி மகா திசையில 9 வருடம் 1 மாதம் 20 நாள் இருப்பு கட்டி இவர் பிறந்திருக்காரு. கரெக்டா பாத்தீங்கன்னா சனி திசை முடிஞ்சு, புதன் திசை முடிஞ்சு, கேது திசை முடிஞ்சு, சுக்கிர மகா திசை இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு இவருக்கு. இப்ப இவருக்கு வயசு 48 வயது 4 மாதம் 28 நாள் அப்படின்னா 49 வயசு இப்ப இவருக்கு நடந்துகிட்டு இருக்கு. இவரு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சுக்கிர திசையில தான் வந்தாரு. கிட்டத்தட்ட இந்த 33 வயது 1 மாதம் 20 நாளைக்கு மேல இருந்தே இப்ப சுக்கிர திசை தானே ஓடுது. இந்த சுக்கிர திசை என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்பொழுது முதல்ல என்கிட்ட ஒரு கேள்வி பார்க்க வரும்போது நான் ஆரம்பத்துல என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சந்திரன் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறத பிரசன்னம் பார்த்து உள்ளுக்குள்ள வரும்பொழுதே நான் சொல்லுவேன். இவரு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது கரெக்டா பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து தனுசு ராசியில இருந்தேன். சந்திரன் தனுசு ராசி. அப்ப சந்திரன் தனுசு ராசியில இருந்த உடனே இவருடைய ஜாதகம், பிள்ளையோடைய ஜாதகம் இவர் கையில கொண்டு வந்திருந்தாரு. கரெக்டா பாத்தீங்கன்னா கேது ஸ்டார்ல சுக்கிரன் சப்பு ஓடிக்கிட்டு இருக்கிற தருணத்துல அவர் என்கிட்ட வர்றாரு. நல்ல ஞாபகம் இருக்கு எனக்கு. கரெக்டா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர இவருக்கு ஓடுறத காட்டுது, அவருடைய மகனுடைய ஜாதத்துல கேது ஓடுறத காட்டுது. ஆனா நோட்டை தூக்கிட்டு வந்தது யாரு? இவரு தானே. அதனால நான் வந்த உடனே கேட்டேன், என்னன்னே உங்களுக்கு 3ஆம் இது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். தனுசு ராசி வந்து பாத்தீங்கன்னா கட்டியை காட்டும், உடம்புல ஒரு கட்டி இருக்கிறத காட்டும். அதனால நான் கேட்டேன், என்னன்னே உங்களுக்கு 3ஆம் பிரச்சனை உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டேன். நோட்டை எடுத்துட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, போயிட்டாரு. நோட்டை எடுத்துட்டு போயிட்டாரு. போயிட்டு யாரு சொன்னாங்களோ அவருக்கு போய் கால் பண்றாரு. அப்ப வாசல் இங்கிட்டு இருந்தது. அப்ப கால் பண்ணி சொல்றாரு, கணேசன்கிட்ட மையோட்டம் இருக்கு, எனக்கு 3ஆம் இருக்குங்கிறது அவனுக்கு எப்படி தெரியும், நான் வீட்டை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நல்லா பழகின பிறகுதான் இப்படி கிரக ரீதியா அப்படிலாம் சொல்ல முடியும் சொன்ன பிறகுதான் நம்பினாரு. புரியுதுங்களா? அது இன்னும் இந்த ஷார்ட்டா மறக்க முடியாது. அது மாதிரி இவருடைய ஜாதகத்துல சுக்கிர தசைக்கு நான் சொன்னேன். இந்த சுக்கிர தசையில நான் சொல்லும் பொழுது கொஞ்சம் தயக்கமும் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா உங்களுக்கு 3ஆம் கேட்டதுக்கே வெளியில போய் போன் பேசினவரு இவரு ஜாதகத்துல நடக்கிற திசையை கேட்டோம்னா பஞ்சாயத்து வருமேன்னு யோசிச்சேன். அது ஏன்னு இப்ப காட்டுறேன் பாருங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு 6-11 இருக்கான். சுக்கிரன் 6-11. சுக்கிரன் என்ற நட்சத்திரம் சூரியன். சூரியன் 9 இருக்கானா? உப நட்சத்திரம் புதன் 5. அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சுக்கிர திசையில தொழில் பொருளாதாரம் விசேஷம் இருக்காது அப்படிங்கறத நிர்ணயம் பண்ணிட்டேன். விசேஷம் இருக்காதுல்ல, நிர்ணயம் பண்ணிட்டு இந்த சுக்கிர திசையில இப்ப வரைக்கும் பொருளாதாரம் உங்களுக்கு விசேஷம் இல்லனே அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே அவர் என்ன சொன்னாரு, இந்த சொல்றேன் பாத்தியா, இதுக்கு நான் ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னது அப்படின்னு எந்திரிச்சிட்டாரு. ஆனா நான் என்ன சொன்னேன், ஒரு ஜாதக முறையில எந்த பாவம் கரெக்டா காட்டுதோ அதை மீறி எதுவுமே நடக்காதுன்னு வேணா பாருங்க, உங்க திசை உங்களுக்கு இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிளம்பி போயிட்டாரு. கிளம்பி போயிட்டு ஷார்ட்ட கையில் வச்சிருக்காரு. ஆனா என்ன பண்ணாரு அப்படின்னா, நம்ம சொல்றது மாதிரியே அவருடைய வாழ்க்கை இருக்கு. பொருளாதாரத்துல 5 விஷயம் மிச்சம் இல்ல, தொழிலும் ரன் ஆக மாட்டேங்குது. ஆனா அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கரெக்டா சுக்கிரனுடைய காரகத்தை பிடிச்சே ஒரு தொழில். எப்படின்னா ஆடை சம்பந்தமானது, திடீர்னு பார்த்தா அழகு கலை சம்பந்தமானதா வச்சிருப்பாரு. உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா கண்ணாடி பையன் டிசைன் உள்ளதா இருக்கும். அப்ப இது எல்லாமே வச்சிருந்தவரு கடைசியா அவர் எடுத்த ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா, கரெக்டா சுக்கிர திசையில சனி புத்தி. இந்த சுக்கிர திசையில சனி புத்தி, சாரி சுக்கிரன்ல ராகு வரும்போது இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இப்ப பாருங்க ராக 2ஆம் பாவத்துல இருக்கான ராகு 2ல இருக்கான். வேற எந்த இடத்துலயுமே இல்ல. ராகு என்ற நட்சத்திரம் சனி.
ராகு 2, சனி 4, 10, உபநட்சத்திரம் செவ்வாய் பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கும், அதாவது உபநட்சத்திரத்துல இருக்கும். அப்ப இவருடைய ஜாதகத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, ராகு புத்தி ஸ்டார்ட் ஆன உடனே என்கிட்ட வர்றாரு, நீ தொழிலே நடக்காதுன்னு சொன்ன, இப்ப பார் சேர் ஆர்டர் எனக்கு வந்திருக்குன்னு. இந்த சேர் இருக்கு பாத்தீங்கன்னா, பழைய பிளாஸ்டிக் இதெல்லாம் பூரா உடைச்சு, கரெக்டா சனியுடைய காரகம் பாருங்க 4, 10, பழையதை உருக்கி செய்யறது, இரும்பு பிளாஸ்டிக் இது பூராமே வரும். கரெக்டா பாத்தீங்கன்னா இவர் என்ன செய்யறாரு, சேர் இருக்கு பாருங்க, சேர் வந்து இவருக்கு ஆர்டர் வருது, 10,000 சேரு 20,000 சேருன்னு ஆர்டர் வருது. ஆர்டர் வந்தோடனே இவர் என்ன பண்றாரு, உற்பத்தியை போட்டு பெருக்கி தள்ளுறாரு. நான் சொன்னேன், பார்த்து ஆர்டர் எடுக்கிறது கவனமா எடுங்க, ஏன்னா திசையை மீறி புத்தி கிடையாது, திசையை மீறி புத்தி கிடையாது. இதுல இன்னொரு விஷயம், உற்பத்தி 4ஆம் பாவத்தை குறிக்குதுன்னா, உபநட்சத்திரம் என்ன செய்யுது, 4க்கு 12 3 வேலை செய்யுது, அப்ப உற்பத்தியை கெடுத்து விட்டு போயிடும். அதே மாதிரி இந்த திசையில இருக்கக்கூடிய 9ஆம் பாவத்தை இந்த 10ஆம் பாவம் வளர்க்க செய்யுமே தவிர 10ங்கிற தொழில் ரன் ஆகாதுல்ல. அப்ப இந்த ராகு கொஞ்சம் ஏமாத்த போதுனே கவனமா இருங்கன்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. கணேசன் இந்த டயத்துல வந்து என்னைய லாக் பண்ற அப்படின்னு சொல்லி 10,000 சேருங்க, 1 2 இல்ல 10,000 சேரு, ஒரு கம்பெனி நேமெல்லாம் வந்து போட்டு தர மாட்டேன்ட்டேன். இல்லனே நீங்க வெளியிலே பாருங்க, அடுத்து பேரு நான் வச்சதுனாலதான் சொல்லிருவீங்க, நீங்க வெளியிலே பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே இந்த நேரத்துல என்ன செய்யறாரு, 10,000 சேர் ஆர்டர் பண்ணி இவர் என்ன பண்றாரு, ஏற்றுமதி பண்றாரு கம்பெனிக்கு. முதலோடு போன உடனே நான் எதிர்பார்த்த தரம் இல்ல, கேன்சல் உபநட்சத்திரம் வேலை செய்தா, இங்க உபநட்சத்திரம் 4ங்கிறது அவுட் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். ரிட்டர்ன் வந்துருச்சுங்க. ரிட்டர்ன் வந்தா என்கிட்ட பதறி போய் வர்றாரு, கணேசா 10,000 சேரும் கேன்சல், நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, பணமா வாங்கி இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க திசையில வந்து 6 இருக்கு பாத்தீங்களா, கடனை வாங்கிட்டாரு. இந்த புத்திக்குள்ள ஒரு 2 வந்த உடனே நிறைய நகைய பூரா அடவு வச்சு தொழிலுக்குள்ள போட்டாரு, வெளியிலயும் கடை. கரெக்டா என்ன ஆயிடுச்சு, பூராமே லாக் ஆகி போச்சு. லாக் ஆயிட்டு என்கிட்ட வருது, இல்லவே இந்த டயத்துல நீங்க ஒரு சிரமத்துக்கு தான் ஆளாவீங்க, நீங்க செய்யக்கூடாதுன்னா மீறி செய்றீங்க அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருடைய பர்னிச்சர் கடையில வந்து பாத்தீங்கன்னா முழுக்க சேரவா எடுத்து அடிக்கிட்டாருங்க. அடிக்கிட்டு இப்ப கம்பெனில வந்து 400 ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒரு சேர்னு வச்சுங்களேன், இங்க கொண்டு வந்தா ஒரு சேர் 300 ரூபாய், 4 சேர் எடுத்தா 1000 ரூபாய், இப்படி சொல்லி வித்தாரு. பாதிக்கு பாதி கூட மூவ் ஆகல. அதுல அது டேமேஜ் இது டேமேஜ் சொல்லி யாரும் எடுக்கவும் இல்ல, டோட்டலா அடி வாங்கினாரு இதுல. அப்ப டோட்டலா இதுல அடி வாங்கிட்டு அடுத்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குரு புத்தி வரும்ல, லக்னாதிபதி புத்தி. இந்த லக்னாதிபதி புத்திய பழகிங்க பாருங்க. குரு புத்தி 1 காட்டி, குரு நின்ற நட்சத்திர சூரியன் 9ல, சுக்கிரன் 6 10ல. அப்ப பிடிவாதம் முடிக்கிடுச்சு இவருக்கு. நான் இதுல ஜெயிச்சே காட்டுவேன் அப்படின்னு சொல்லி லக்னம் சார்ந்து நான் சொன்னேன், இந்த டயத்துல உடல் ரீதி உபாதை உங்களுக்கு வரும், டென்ஷன் அதிகரிக்கும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மருத்துவ செலவு வரும் அப்படின்னு சொன்னேன். அது எப்படி அப்படின்னா, 7ஆம் வீட்டுக்கு 12 இல்லையா 6, அப்ப 7ஆம் வீட்டுக்கு ஒரு 12 ஒண்ணு வேலை செய்யுது. அப்ப மனைவிக்கு உடல்நல கோளாறு வரும், இந்த கடை வாங்கின சம்பந்தமான பிரச்சனையும் வரும் அப்படின்னு சொன்னேன். கரெக்டா குரு டோட்டலா லாக் ஆயிட்டாரு. டோட்டலா லாக் ஆகி என்னாச்சு அப்படின்னா, இதுல இருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு பாடுபட்டாரு. அப்ப ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்துல இந்த சம்பவம் நடக்குதுன்னு சொல்றப்ப இன்னைக்கு அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கறதையும் சொல்லிடுறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரை வந்து 6 11 காட்டி, அது நின்ற நட்சத்திரம் 9 காட்டி, உபநட்சத்திரம் 5 காட்டுதுல. இப்ப என்ன செய்யறாருன்னா, கடையை எப்பயாவது தாங்க திறக்கிறாரு, கடையை எப்பயாவது திறக்கிறாரு. மீறி நேரம் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஆன்மீகத்துக்குள்ள போயிட்டாரு. இப்ப கடவுள் சித்தம், அதாவது ஒரு டயலாக் பேசுறாரு இப்ப ரீசனா, சித்தன் போக்கு சிவன் போக்கு, என் வாழ்க்கை நீ இப்படித்தான் போகும், எனக்கு இங்கதான் மன நிறைவு அடையுது. அப்ப பாருங்க இதோடைய மாற்றம் எப்படி இருக்கு பாருங்க. டோட்டலா ஆன்மீகத்துக்குள்ள போயிட்டாரு. அப்ப டோட்டலா ஆன்மீகத்துக்குள்ள போயிட்டு இப்ப கடையும் திறக்கிறது இல்ல, தொழில வந்து இன்ட்ரெஸ்டும் கிடையாது. இது இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிதான் நான் ஃபர்ஸ்ட் வேண்டவே வேண்டானே. எப்பவுமே இந்த மகர லக்னக்காரங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இயற்கையாவே தொழில் செய்யணுங்கிற ஆசைகள் அதிகம் வரும் இந்த மகர லக்னத்துக்கு. ஏன் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 10 இல்லையா, அதனால தொழில் ஆர்வம் அதிகமா வரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இவருக்கு சனியே 4 10 வந்திருக்கும்.
அப்ப 10ஆம் பாவ புத்திநாதன் இந்த ஜாதகத்துக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா 2 காட்டியிருப்பான். சனி நட்சத்திர புதன் வந்து 5 காட்டி, ராகு வந்து 2 காட்டியிருப்பான். சோ 10ஆம் வீட்டுக்கு ஒரு 5 8 வந்தாலும் இங்க 4 10ல சனி. அதனால இவருக்கு இயற்கையாவே இந்த உற்பத்தி இதுக்குள்ள போகணுங்கிற ஆசை, இந்த தொழில் செய்யணுங்கிற ஆசை இவருக்கு பெருவிலேயே இருக்கு. அதனால இவர் வந்து என்ன பண்றாருன்னா தொழிலை செஞ்சே தீர்வுன்னு சொன்ன அன்ப இந்த திசை அவரை டோட்டலா மாத்திடுச்சு. இதனாலதான் குருநாதர் சொல்லுவாரு, ஒரு திசைக்குள்ள ஒரு 9ஆம் பாவகம் வந்துருச்சுனாலே மாற்றங்கிற வார்த்தையை தவிர இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் மாற்றும் சக்தி இந்த 9ஆம் பாவத்துக்கு இருக்கு. தொழிலையும் கெடுத்து 5 வந்ததுனால ஆன்மீகத்துக்குள்ள போயிட்டாரு, டோட்டலா ஆன்மீகவாதி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ராகு திசையில இந்த சுக்கிர திசையில ராகு புத்தி வரும்போது நாத்திகனா பேசிக்கிட்டு இருந்தார். நம்ம உழைச்சாத்தாப்பா கஞ்சி அப்படின்னு பேசின அன்பர், ஏன்னா இந்த 4 10 வருதுல, அது அடி விழுந்த உடனே திசையா மாறிட்டாரு. புரியுதுங்களா? அப்ப ஒரு ஜாதகத்தை மையங்களை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய தலையெழுத்த சூப்பரா சொல்லி போடலாம். இப்ப உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஜாதகத்திலே கணக்கு நம்ம கட்ட ரீதியா பார்த்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு ஷார்ப்பா இவ்வளவு இதா நம்மளால சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அப்ப இந்த அமைப்புகள் என்ன மாதிரி அவ்வளவு அழகா பேசுது பாருங்க. நம்ம கேபி மெத்தட்ல மையங்களை எடுத்து பார்த்துட்டோம்னா கத்தி போறாங்க பலன் இதுதான் அப்படின்னு தூக்கி போடலாம் இல்லையா? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருடைய ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் இந்த சுக்கிர திசை பாரம்பரிய முறையில ஆகா ஓகன்னு சொல்லி விட்டாங்க இவரை. அப்ப இவர் கேபி முறையில நான் கொண்டு வரும் பொழுது அவருடைய லைஃப்ல நடந்ததை பூரா செதுக்கி காட்டும் போதுதான் இவருக்கு புரிஞ்சது. இதுல என்னன்னா, ஒரு சில விதிகள்ல அது சரியில்லைன்னு சொல்றது நம்மள எடுத்து காட்டும் போது அக்யூரேட்டா வருது இல்ல. இப்படி ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த முறையை நம்ம கையாண்டு அவங்களுக்கு எடுத்து காட்டும் போது அப்பதாங்க ஒவ்வொன்னா புரிய ஆரம்பிச்சிச்சு மக்களுக்கு. அப்ப ஜாதகங்கிறது ஒரே மாதிரி இல்ல, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுதல் அடையுது அப்படின்னு அவர் உணர்ந்தார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஏட்டிக்கு மூட்டிக்கா இருந்தவரு இப்ப எல்லாம் எங்கன பார்த்தாலும் நல்லா பேசுவாரு. ஏன்னா திசைய உணர்த்திட்டேன். புரியுதுங்களா? இதுதான் திசை, உங்களுடைய லைஃப் இப்படித்தான் இருக்கும். ஏன்னா விதி காட்டப்பட்டதா யாராலையும் மாத்த முடியாது இல்லையா? அதை எடுத்து சொல்லும் பொழுது அழகா அவருடைய லைஃப அவருக்கு காட்டுச்சு. இப்ப எதுவுமே முதல் போடுறது இல்லைங்க, முதலே போடுறது இல்ல, ஆன்மீகத்துக்குள்ள போயிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு தொழில் செய்ய எனக்கு விருப்பம் இல்ல கணேசா, எனக்கு என்னமோ ஆன்மீகத்துல போன பிறகு மன நிறைவு இருக்கு. என் மனைவி கடையை திறந்து உட்காடுறாங்க, அவங்களுக்கு வண்டி ஓடிச்சா ஊட மாட போய் உட்காருவேன் அப்படின்னு எவ்வளவு அழகா ஒரு மாற்றத்தை கொடுத்து எவ்வளவு சேஞ்ச் ஆயிட்டா இருப்பாருங்க. அதனாலதான் சொல்றேன், ஒரு ஜாதகத்துல மையங்கள் என்ன மாதிரியாக வேலை செய்யுதுங்கிறத நம்ம அழகா எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்கு லைஃப்ல நடக்கிற சம்பவத்தை தான் கொடுக்குறோம். இப்ப உதாரணம், இவருடைய ஜாதகத்துல இந்த ராகுல செய்யாதீங்கன்னு சொன்னேன், இந்த திசை சரியில்லைங்கிறத சொன்னேன். இதெல்லாம் லைஃபா நடக்க நடக்க நடக்கத்தான் அவர் நீ நம்ப ஆரம்பிச்சாரு. புரியுதுங்களா? இப்படி ஜாதகத்தை ஒவ்வொரு ஜாதகத்தையும் போட்டு பாருங்க, உங்களுக்கு அற்புதமா விட கிடைக்கும்.